ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரிப்பேரிங் பேஸ்ட்னு கொண்டு வந்திருக்கோம். டைல்ஸ் ரிப்பேரிங் பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக் பார்த்துருப்பீங்க, ஏன் ஈவன் லெதரு கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து மெட்டலுக்காக, ஈவன் இந்த பைக்கிலோட பார்ட்ஸு, இன்ஜின் பார்ட்ஸு எதாக இருந்தாலுமே அப்படியே ஏபி பேஸ்ட்னு 2 கொடுப்பாங்க. ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி அந்த ஹோலு எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை ஹோலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வரும். ரெண்டுமே சேர்த்தே 150 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுறோம் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு. ஆர்டர் பண்ணால் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.